நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலை வேளையில உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏசப்பாவுடைய வார்த்தைகளோட உங்களை சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நான் உங்களோட பேச விரும்புகிற ஆண்டோடைய வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷத்துல 1ஆம் அதிகாரத்துல 9வது வசனத்தின் பிற்பகுதி, இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சி நிமித்தம் பத்மு எனும் தீவிலே இருந்தேன். பத்மு தீவுல யோவான் இருக்கும் பொழுது இந்த வசனத்தை எழுதுறாரு. பாருங்க, பத்மு தீவுல இருக்கும் பொழுது ஆண்டவராகிய தேவன் தம்முடைய தூதனுக்கு பின்னாடி வர காலங்கள்ல நடக்க போற காரியங்களை குறிச்சு யோவானுக்கு வெளிப்படுத்துறாரு. தூதன் மூலமாக வெளிப்படுத்துறாரு. இப்படிலாம் நடக்க போகுது, பின்னாடி வர காலங்கள்ல இப்படிலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத யோவானுக்கு வெளிப்படுத்துறாரு. யோவானை பார்க்கும் பொழுது அந்த பத்ம தீவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பத்ம தீவுல யாருமே கிடையாது, ஆள் அரபமற்ற ஒரு தீவு. அந்த தீவுல புல் பூண்டுகள் கூட கிடையாதுங்களாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில, ஒரு தனிமையான ஒரு சூழ்நிலையில தான் யோவான் இருக்கிறாரு. அந்த யோவான் இருக்கும் பொழுது அவருக்கு பரலோக தரிசனங்கள் அங்கு வெளிப்படுத்தப்படுகிறது. பரலோக தரிசனங்கள் அங்க அவருக்கு என்னென்னலாம் நடக்க போகுது, பரலோகத்துல பின்னாடி வர்ற காலங்கள்ல என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கறத பரலோக தரிசனங்கள் யோவானுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. ஊழியக்காரனாகிய ஜான் பனியனுக்கு மோட்ச பயணங்கிற அந்த காரியத்தை அவரு ஜெயில இருக்கும் பொழுதுதான் தேவன் வெளிப்படுத்துறாரு. அதே காரியம் தான் இங்கேயும் நடக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் பத்மு தீவுல இருக்கும் பொழுது யோவானுக்கு தேவன் வெளிப்படுத்துறார். இயேசப்பா மூலமாக, தூதன் மூலமாக என்ன பண்ணது வெளிப்படுத்தப்படுகிறது. வெளிப்படுத்தப்பட்ட அந்த காரியங்களை குறித்து பார்க்கும் பொழுது 7 சபைகளை குறித்து என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறது யோவானுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. 7 சபைகள். அந்த 7 சபைகள்ல என்னென்ன நடக்க போகுது, வர்ற காலங்கள்ல என்ன நடக்க போகுது, எப்படியெல்லாம் சூழ்நிலைகள் மாற போகிறது, அந்த 7 சபைகள் எப்படி இருக்கும், அந்த 7 சபைகள் தேவனுக்கு வைராக்கியமா இருக்குமா, அவங்க எப்படி இருக்கணும், எப்படி இருந்தா அவங்க பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவங்களா மாறுவாங்க அப்படின்னு அநேக காரியங்களை தேவன் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்துல நம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். நம்ம வர்ற காலங்கள்ல, இந்த வர்ற நாட்கள்ல நம்ம என்ன பண்ண போறோம், இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்தின இந்த விசேஷத்தை குறிச்சு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.